வணக்கம், வெல்கம் டு ஈஸி கிச்சன். இன்றைக்கி நாம் பாரம்பரிய வெள்ளை நிற அரிசியான கிச்சலி சம்பா அரிசியோட மேஜர் பெனிஃபிட்ஸ் மற்றும் அந்த அரிசியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அரிசிக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, கிச்சலி பழத்தோட வாசனை இருக்கிறங்காட்டி கிச்சலி சம்பா என்று பெயர் வந்தது. இந்த அரிசியோட பயிர்காலம் பார்த்திங்கன்னா 135 நாட்கள். இது பாரம்பரிய அரிசின்காட்டி ரசாயன உரம் எதுவும் இல்லாமையே நன்றாக வளரக்கூடியது. பொதுவாகவே நாம் வெள்ளை அரிசியும் சன்ன ரகமாக இருக்கிறத தான் சாப்பிட விரும்புகிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த அரிசி சன்ன ரகமாக இருக்குது. மேஜர் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டை தீட்டப்படாத இந்த அரிசியில் நார்ச்சத்து, தாது உப்புக்கள் மற்றும் புரதச்சத்து நிறைந்துள்ளது. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரப்பதற்கு ஏற்ற அரிசி. தேகச் செழுமையும் உடல் பலமும் உண்டாகும். செரிமானம் சார்ந்த கோளாறுகளை நீக்கக்கூடியது. தசைகளுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சுண்ணாம்பு சத்து மற்றும் இரும்பு சத்து நிறைந்த அரிசி. இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வெள்ளை நிற அரிசியில் என்னென்ன வகையான உணவெல்லாம் நம்ம சமைக்கிறோமோ அது எல்லாமே இந்த அரிசியில் சமைச்சு சாப்பிட்லாம். மற்ற ஹைப்ரிட் ரக அரிசியை விட சத்து மற்றும் சுவை மிகுந்த அரிசியாக இது இருக்கும். முடிந்த அளவுக்கு ஹைப்ரிட் ரக அரிசியை தவிர்த்து இந்த மாதிரி ஆரோக்கியமான பாரம்பரிய அரிசியை உணவாக எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இயற்கையான முறையில் பாரம்பரிய அரிசியை விளைவிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது ஒரு உதவியாகவும் இருக்கும். நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவில் பாரம்பரிய அரிசி பற்றி ஒவ்வொன்றா பேச போகிறோம். இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பட்டை தீட்டப்படாத கிச்சலி சம்பா அரிசி தேவைப்படுவோர் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.